மடியின்மை. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசு ஊற மாய்ந்து கெடும். ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தம் குடியை சிறப்புடைய குடியாக விளங்குமாறு செய்ய விரும்புகின்றவர் சோம்பலை சோம்பலாகக் கொண்டு முயற்சியுடையவராய் நடக்க வேண்டும். மடி மடிக்கொண்டு ஒழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து. அழிக்கும் இயல்புடைய சோம்பலை தன்னிடம் கொண்டு நடக்கும் அறிவில்லாதவன் பிறந்த குடி அவனுக்கு முன் அழிந்துவிடும். குடி மடிந்து குற்றம் பெருகும் மடி மடிந்து மாண்ட உஞற்று இலவர்க்கு. சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடும் நீரார் காமக்கலன். காலம் நீட்டித்தல், மறதி, சோம்பல், அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாகும். படியுடையார் பற்று அமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. நாட்டை ஆளும் தலைவருடைய உறவு தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது. இடி புரிந்து எள்ளும் சொல் கேட்பர் மடி புரிந்து மாண்ட உஞற்று இலவர்க்கு. சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்து கூறி இகழ்கின்ற சொல்லை கேட்கும் நிலைமை அடைவர். மடிமை குடிமை கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அஃது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும். குடி ஆண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடி ஆண்மை மாற்றக் கெடும். ஒருவன் சோம்பலை ஆளும் தன்மையை மாற்றிவிட்டால் அவனுடைய குடியிலும் ஆண்மையிலும் வந்த குற்றம் தீர்ந்துவிடும். மடி இலாமன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். ஆள்வினை உடைமை. அருமை உடைத்து என்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். இது செய்வதற்கு அருமையானது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு தக்க பெருமையை முயற்சி உண்டாக்கும். வினைக்கண் வினை கெடல் ஓம்பல் வினை குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. தொழிலாகிய குறையை செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால்
தொழிலில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. பிறர்க்கு உதவி செய்தல் என்னும் மேம்பட்ட நிலைமை முயற்சி என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த பண்பில் நிலைத்திருக்கின்றது. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிக்கை வாழ் ஆண்மை போலக்கெடும். முயற்சி இல்லாதவன் உதவி செய்பவனாக இருத்தல் பேடி தன் கையில் வாளை எடுத்து ஆளும் தன்மை போல் நிறைவேறாமல் போகும். இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடைத்து ஊன்றும் தூங். தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகின்றவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்று இன்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும். முயற்சி இல்லாதிருத்தல் அவனுக்கு வறுமையைச் சேர்த்துவிடும். மடி உளாள் மா முகடி என்ப மடி இலான் தாழ் உளாள் தாமரையினாள். ஒருவனுடைய சோம்பலிலே கரிய மூதேவி வாழ்கின்றாள். சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலே திருமகள் வாழ்கின்றாள். பொறி இன்மை யார்க்கும் பழி அன்று அறிவு அறிந்து ஆழ்வினை இன்மை பழி. நன்மை விளைக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஊழின் காரணத்தால் ஒரு செயல் முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவு இன்றி தாழாது உஞற்றுபவர். சோர்வு இல்லாமல் முயற்சியில் குறைவு இல்லாமல் முயல்கின்றவர் செயலுக்கு இடையூறாக வரும் ஊழையும் ஒரு காலத்தில் தோல்வியுறச் செய்வர். இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து ஊர்வது அகுது ஒப்பது இல். துன்பம் வரும்போது அதற்காக கலங்காமல் நகுதல் வேண்டும். அத்துன்பத்தை நெருங்கி எதிர்த்து வெல்ல வல்லது அதை போன்றது வேறு இல்லை. வெள்ளத்து அணைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும். வெள்ளம் போல் அளவற்றதாய் வரும் துன்பமும் அறிவுடையவன் தன் உள்ளத்தினால் அத்துன்பத்தின் இயல்பை நினைத்த அளவில் கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வந்தபோது அதற்காக வருந்திக் கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதை வென்று விடுவர். மடுத்தவாயெல்லாம் பகடு அன்னான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. தடைப்பட்ட இடங்களில் எல்லாம்
வண்டியை இழுத்துச் செல்லும் எருது போல் விடாமுயற்சி உடையவன் உற்ற துன்பமே துன்பப்படுவதாகும். அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். விடாமல் மேன்மேலும் துன்பம் வந்த போதிலும் கலங்காமல் இருக்கும் ஆற்றலுடையவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும். அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர். செல்வம் வந்தபோது இதை பெற்றோமே என்று பற்றுக்கொண்டு காத்தறியாதவர் வறுமை வந்தபோது இழந்தோமே என்று அல்லல் படுவரோ? இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாராக் கொள்ளாதாம் மேல். மேலோர் உடம்பு துன்பத்திற்கு இலக்கமானது என்று உணர்ந்து துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாகக் கொள்ள மாட்டார். இன்பம் விழையான் இடும்பை இயல்பு என்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பமானதை விரும்பாதவனாய் துன்பம் இயற்கையானது என்று தெளிந்திருப்பவன் துன்பம் வந்தபோது துன்பம் உறுவது இல்லை. இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்பம் வந்த காலத்தில் அந்த இன்பத்தை விரும்பி போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தை அடைவதும் இல்லை. இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகும் தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. ஒருவன் துன்பத்தையே தனக்கு இன்பமாக கருதிக் கொள்வானானால் அவனுடைய பகைவரும் விரும்பத்தக்க சிறப்பு உண்டாகும்.